கைஸ், உங்களுக்கு தெரியுமா நம்ம பாடியில் மினிமம் 3000 செல்ஸ் பர் செகண்டுக்கு இறக்குதுன்னு? எஸ், ஓல்டு செல்ஸ்லாம் டை ஆகிட்டு எவ்ரி செகண்ட்ஸ்க்கு ஒரு வாட்டி நியூ செல்ஸ் க்ரியேட் ஆகும். நம்ம பாடியில் குறைஞ்சது 37 ட்ரில்லியன் செல்ஸ் இருக்குது. இதில் டெய்லி லட்சக்கணக்கான செல்ஸ் மறைஞ்சு போயிடும். ஸோ இந்த மறையிற செல்ஸ் எல்லாமே ஓல்டு அண்ட் டேமேஜ்டு செல்ஸாக இருக்கும். ஆனால் அதை ரீப்ளேஸ் பண்ண தான் பாடி கண்டினியூஸாக நியூ செல்ஸ் ஃபார்ம் பண்ணுது. எஸ்பெஷலி ஸ்கின் செல், பிளட் செல்ஸ், இதுக்கெல்லாம் ரொம்பவே ஃபாஸ்ட்டான ரீஜெனரேஷன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஆர்பிசி செல்லோடைய லைஃப் ஸ்பேன் 120 டேஸ். 120 டேஸ்க்கு ஒரு தாட்டி ஓல்ட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிட்டு நியூ ஆர்பிசி செல்ஸை ஃபார்ம் பண்ணும். ஸ்கின் செல்ஸ் 2 to 3 வீக்ஸ்க்கு ஒரு தடவை ரீப்ளேஸ் ஆகும். இதுதான் நம்ம பாடியோடைய ரீபேர் சீக்ரெட். டெக்னிக்கலி நமக்கே தெரியாமல் நம்ம பாடி செல்ஸ் டெய்லி செத்து பெருக்குது. அதனால தான் நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ ஹெல்த்தியான ஃபுட், ப்ராப்பர் ஸ்லீப் அண்ட் ரெகுலர் எக்ஸசைஸ் இதெல்லாம் கரெக்டாக இருந்தாலே நம்ம பாடி ஃபேக்ட்ரி ஸ்மூத்தாக ரன் ஆகும். லைஃபுங்கிறது செல் டெத் ப்ளஸ் செல் பர்த்துங்கிறது தான் நம்மளோட லைஃப். மறக்காமல் ஆமி ஃபேக்ட்ஸ் அண்ட் டிப்ஸை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.